இப்போ மசாலா ஆம்லேட் ஸ்டஃப்டு தோசை பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா 2 முட்டை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு சின்ன சைஸ் குடமிளகாய், கொத்தமல்லி. இது பார்த்திங்கன்னா ஜீரக பொடி ஒரு 1/4 டீஸ்பூனு, 1/4 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், உப்பு கொஞ்சம் தேவையான அளவு. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். தோசை மாவு தேவை. ஒரு பவுல் இது மாதிரி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாக வரும். ஃபஸ்ட்டு முட்டையை அரைச்சிக்கிறேன். இப்போ இந்த மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், கேரட்டு, குடமிளகாய் போட்டுக்கிறேன், மல்லித்தலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தோசை வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை தவ வச்சுட்டேன். இந்த முட்டை இதை ஊற்றிக்கலாம். சுற்றி ஆயில் விட்டுக்கிறேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். இதுக்கு மேலே வேணுன்னா காரம் கொஞ்சம் வேணுன்னா நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். மல்லித்தலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ தோசை திருப்பி போட்டுக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். திருப்பிக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலா ஆம்லேட் ஸ்டஃப்டு தோசை ரெடிங்க.